ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரிவ்யூ வீடியோ தான். புதுசாக வந்து நம்ம சேனலுக்கு வந்து வயர்லெஸ் மைக் வாங்கியிருக்கோம். அந்த மைக் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிற ஒரு ரிவ்யூ தான் நான் வந்து இன்றைக்கி கொடுக்க போகிறேன். வயர்ட் மைக்கும் என்கிட்ட இருக்குது. வயர்ட் மைக் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல எனக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்காது. ஸோ அதனால் வயர்லெஸ் மைக் வந்து வாங்கியிருக்கேன். ஸோ அந்த மைக்கோட ரிவ்யூ தான் வந்து இன்றைக்கி வந்து காமிக்க போகிறேன். ஏற்கனவே வந்து நான் அன்பாக்ஸ் பண்ணிட்டேன் மைக்கை. நான் வந்து எனக்கு ஏற்ற மாதிரி குட்டி குட்டி பவுச்சில் பர்ஸ்லலாம் போட்டு வச்சுருக்கேன். எங்கேயாவது எடுத்துகிட்டு போகிறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாக்ஸை தூக்கிட்டு போக முடியாது. அதனால வயர்லாம் வந்து சின்ன சின்ன பாக்ஸில் வந்து போட்டு வச்சுருக்கேன். இப்போ என்னென்ன கொடுத்துருக்காங்க, அதில் என்னென்ன கொடுத்துருந்தாங்க அந்த பாக்ஸில் அப்படிங்கிறது வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த ப்ராடக்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 20,000 வருது. இந்த ப்ராடக்ட் வந்து நான் அமேசானில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். இந்த ப்ராடக்டோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள், அமேசான் லிங்க்கு. ஸோ இப்போ வந்து என்னென்ன இருக்குன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த மைக்கு கொடுத்துருப்பாங்க. இந்த குட்டி பவுச்சில் போட்டு டிரான்ஸ்மிட்டர் அண்ட் ரிசீவர் மைக்குன்னு சொல்லுவாங்க. ரெண்டு கொடுத்துருப்பாங்க, டிரான்ஸ்மிட்டர் ஒன்று, ரிசீவர் ஒன்று. இந்த மாதிரி ஒரு குட்டி பவுச்சில் தான் அவங்க கொடுத்துருந்தாங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா டிரான்ஸ்மிட்டர், இது வந்து ரிசீவர். ஆன் பண்ணுறேன். அதாவது இங்கே வந்து ஆன் பட்டன் கொடுத்துருக்காங்க. இதில் தான் வந்து நம்ம லாங் ப்ரெஸ் பண்ணால் ஆன் ஆகிடும். இதை ஆன் பண்ணிட்டீங்கன்னா இதையும் ஆன் பண்ணணும். இங்கே பாருங்கள், இது வந்து லிங்க், அந்த ஆப்ஷன் வந்து பிளிங்காக எரியுது இல்லையா? இது வந்து ஏன் அப்படி எரியுதுன்னா, இதை வந்து நம்ம ஆன் பண்ண சொல்லி அது வந்து பிளிங்க் ஆகிட்டே இருக்கும். இதை ஆன் பண்ணால் அது வந்து பிளிங்க் ஆகிறது வந்து நின்றும். இதையும் நம்ம லாங் ப்ரெஸ் பண்ணி ஆன் பண்ண உடனேயும் வயர்லெஸ் கோ அப்படின்னு வந்துட்டு இது ஆன் ஆகிடுச்சு. ஸோ இது பாருங்கள், இந்த பிளிங்க் ஆகுறது வந்து நின்றுச்சு. ஸோ இது ரெண்டும் ஆன் பண்ணிட்டோம்னா நெக்ஸ்ட் வந்து இது வந்து நம்ம இதில் தான் வந்து பேசணும். நம்ம பேசுகிறது எல்லாமே கிளிப் டைப் மாதிரி கொடுத்துருக்காங்க பின்னாடி. ஸோ இதை வந்து நம்ம காலரில் அந்த மாதிரி வந்து கிளிப் பண்ணிவிட்டு நம்ம வந்து பேசலாம். இல்லை நம்ம இப்படி கையில் பிடிச்சிட்டே நம்ம வந்து பேசிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா டிரான்ஸ்மிட்டர் வந்து ஃபோன், நீங்கள் ஃபோனில் வந்து கேமரா எடுக்கிறீங்க, இல்லை வந்து டிஎஸ்எல்ஆரில் எடுக்கிறீங்க, ஷூட் எடுக்கிறீங்க அப்படின்னா அது வந்து அங்கே ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். இது வந்து நீங்கள் உங்கள் கையில், நீங்கள் பேசும்போது உங்கள் கையில் வச்சுக்கணும், இல்லை கிளிப் பண்ணிக்கணும். ஸோ இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். இந்த டிரான்ஸ்மிட்டரில் வந்து டிபின்னு ஒரு ஆப்ஷன் வந்து கீழே கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து டவர். இந்த டவர் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இப்போ வந்து 0.2ல் இருக்குது. இப்போ நான் ஒரு தடவை அமுத்துனீங்கன்னா 0.1ல் இருக்குது. அதாவது பக்கத்தில் இருக்கும் போது பேசுறதுக்கு உங்களுக்கு வந்து கரெக்டான ஆப்ஷன் இது. 0.1ல் வச்சா கொஞ்சம் இல்லை தூரமாக இருக்கீங்க, கொஞ்சம் ஒரு 5 அடி டிஸ்டன்ஸில் இருக்கீங்க அப்படின்னா 0.2ல் வைக்கணும். இல்லை ரொம்ப தூரத்தில் இருந்து பேசுகிறீங்க அப்படின்னா 0.3ல் வச்சுக்கலாம். அதுக்கு தான் அந்த டவர் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. டிரான்ஸ்மிட்டரில் பார்த்தீங்கன்னா சார்ஜிங் போர்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி 3.5 mm ஜாக் ஒன்று கொடுத்துருக்காங்க டிரான்ஸ்மிட்டருக்கு வந்து இன்புட் கொடுக்கறதுக்கு. ஸோ அந்த இன்புட் வந்து இதுதான். இது வந்து 2 பின் ஜாக்கு. இது பார்த்தீங்கன்னா டிஎஸ்எல்ஆருக்கு வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். டிஎஸ்எல்ஆருக்கு வந்துட்டு இங்கே இதில் வந்து ஒரு சைடும், டிஎஸ்எல்ஆர் வச்சுருந்தீங்கன்னா டிஎஸ்எல்ஆரில் வந்து நீங்கள் இன்னொரு சைடும், இந்த சைட் பார்த்தீங்கன்னா டிஎஸ்எல்ஆருக்கு வந்து பின் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இந்த ரிசீவரை வச்சு நீங்கள் வந்து பேசிக்கலாம். ஸோ இந்த பின் பார்த்தீங்கன்னா எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா டிஎஸ்எல்ஆருக்கு தான் யூஸ் பண்ண முடியும். நிறையா யூடியூப் வீடியோஸில் நான் பார்க்கும்போது டிஎஸ்எல்ஆருக்கு தான் நிறைய பேர் யூஸ் பண்ணியிருக்காங்க. மொபைலில் வந்து யூஸ் பண்ணி பெருசாக வந்து வீடியோ நான் பார்க்கல. எப்படி வந்து அதை யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து எனக்கு வந்து தெளிவாக தெரியல. அப்போது நான் நிறைய வீடியோஸ் செக் பண்ணும்போது, ஸோ இது வந்து நான் மொபைலில் வந்து இப்போ கனெக்ட் பண்ணி நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் வந்து மொபைலில் கனெக்ட் பண்ணி நீங்கள் வந்து கேமரா எடுக்கிறீங்க, வீடியோ எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த பின் வந்து யூஸ் ஆகாது. இது வந்து ஒன்லி ஃபார் டிஎஸ்எல்ஆர் மட்டும்தான். மொபைலுக்கு வந்து நீங்கள் வந்து தனியாக தான் வந்து 3 பின் ஜாக்னு ஒன்று இருக்கும், அதுதான் நீங்கள் வாங்கணும். தனியாக வந்து அது 1000 rupees வருதுன்னு நினைக்கிறேன். அது வந்து நீங்கள் வாங்கிக்கணும். அதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இதுதான் வந்து மொபைலுக்கு வந்து கனெக்ட் பண்ணுற 3 பின்
இதில் பார்த்தீங்கன்னா 3 பின் கொடுத்துருப்பாங்க. இந்த சைட் கிரே கலரில் இருக்கு இல்லையா, இதுதான் வந்து நம்ம மொபைலுக்கு கனெக்ட் பண்ணணும். இது வந்து நம்ம டிரான்ஸ்மிட்டரில் வந்து இங்கே மாட்டிட்டு இதை வந்து நம்ம மொபைலில் வந்து கனெக்ட் பண்ணணும். எந்த மொபைலில் நீங்கள் ஷூட் எடுக்கிறீங்க, போத் ஐஃபோன் யூஸ் பண்ணிங்கனாலும் ஐஃபோன்லேயும் நீங்கள் வந்து இந்த பின் யூஸ் பண்ணிக்கலாம், ஆண்ட்ராய்டுக்கும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த மொபைலில் நீங்கள் இப்போ கேமரா எடுக்கிறீங்க, வீடியோ எடுக்கிறீங்கன்னா இதை வந்து நம்ம மொபைலில் வந்து இப்படி பின் பண்ணிவிட்டு நம்ம வந்து வீடியோ வந்து எடுத்துக்கலாம். வீடியோ எடுத்துட்டு நம்ம வந்து இந்த ரிசீவர் மைக்கை வந்து நம்ம எப்போ போல் நம்ம ஷூட் எடுக்கும்போது நம்மக்கிட்ட இருக்கணும். ஸோ இது வந்து நான் எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறதையும் நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன், டெஸ்ட் பண்ணி காமிக்கிறேன். எந்த அளவுக்கு வந்து சவுண்ட் ஆடிபிளாக இருக்குது, எந்த அளவுக்கு நல்லா குவாலிட்டியாக இருக்குது அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு வந்து டெஸ்ட் பண்ணி காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த ஒரு புஸ்ன்னு ஒன்று கொடுத்துருந்தாங்க. இது வந்து எதுக்குன்னா, இந்த ரிசீவர் மைக்கில் வந்து இதில் பாருங்கள், ரிசீவர் மைக்கில் பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து மைக்கு. இங்கே தான் வந்து நம்ம சவுண்ட்ஸ் எல்லாம் வந்து பேசும்போது எடுத்துக்கும். 2 கொடுத்துருந்தாங்க. நான் இது வந்து 1 தான் காமிக்கிறேன் உங்ககிட்ட, ஆனால் 2 கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த நாய்ஸ் வந்து கேன்சல் பண்ணி கொடுக்கறதுக்காக யூஸ் ஆகும். இது வந்து இந்த ரிசீவர் மைக்கில் வந்து இங்கே வந்து நம்ம இந்த மைக் இருக்கு இல்லையா, இங்கே வந்து நம்ம வந்து இப்படி மாட்டிக்கலாம். வந்து இப்படி கூட ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பேசிக்கலாம். இது பார்த்திங்கன்னா அந்த காற்று அதிகமாக இருக்கிற இடத்துல, அந்த மாதிரி இடத்துலலாம் நீங்கள் வந்து பேசுகிறீங்கன்னா இதை வந்து நீங்கள் மாட்டிட்டு கூட பேசிக்கலாம். கொஞ்சம் வந்து அந்த நாய்ஸ் கேன்சலேஷன் வந்து பண்ணி கொடுக்கும். இதில் வந்து ரிசீவர் மைக்கில் இன்னொரு ஆப்ஷன் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, நம்ம எக்ஸ்டர்னலாக ஒரு மைக் வந்து இதில் பேசாமல் எக்ஸ்டர்னலாக ஒரு வயர்ட் மைக்கு யூஸ் பண்ணி நம்ம பேசுகிறோம் அப்படின்னா இதில் வந்து நம்ம வந்து வயர்ட் மைக் வந்து பின் பண்ணிக்கலாம். இப்போ நான் அதை காமிக்கிறேன். வயர்ட் மைக் வச்சுருந்தீங்கன்னா இங்கே வந்து நீங்கள் இதில் மாட்டிட்டு இந்த மைக் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து இப்போ ஏதாவது இன்டர்வியூ எடுக்கிறீங்க, அந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து யூஸ் ஆகும். இந்த மாதிரி கூட நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணி நீங்கள் வயர்ட் மைக்கில் வந்து பேசிக்கலாம். அதுக்கு தான் வந்து அந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் வயர்லெஸ் மைக்குக்கு இது தேவைப்படாது. இன்டர்வியூ அந்த மாதிரிலாம் ப்ரொஃபஷ்னலாக நீங்கள் வந்து எடுக்கும்போது இந்த மாதிரி மைக் வந்து நீங்கள் இதில் கனெக்ட் பண்ணி கூட நீங்கள் இன்டர்வியூஸ் அந்த மாதிரிலாம் எடுத்துக்கலாம். ரிசீவர்லேயும் வந்து சார்ஜிங் போர்ட் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து சார்ஜிங் கேபிள் பார்த்திங்கன்னா 2 சார்ஜிங் கேபிள் கொடுத்துருக்காங்க. சி டைப். ஸோ 2யுமே நீங்கள் வந்து அட் அ டைமில் வந்து சார்ஜ் போட்டுக்கலாம். ஸோ அதனால் 2 சார்ஜர் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து சார்ஜிங் கேபிள் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க, அடாப்டர்லாம் கொடுக்கல. ப்ராடக்ட்ஸ் வந்து என்னென்னு பார்த்தாச்சு, என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் நான் உங்களுக்கு காமிச்சாச்சு. இப்போ வந்து மொபைலில் வந்து எப்படி கனெக்ட் பண்ணி ஷூட் எடுத்து அந்த கிளாரிட்டி எப்படி இருக்குது, வாய்ஸ் கிளாரிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இப்போ டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அதுக்கு ஒரு ஆண்ட்ராய்ட் ஃபோன் இல்லைன்னா ஐஃபோன், எதில் வந்து நீங்கள் வீடியோ எடுக்கிறீங்க, எதில் வந்து ஷூட் எடுக்கிறீங்களோ அதில் வந்து கனெக்ட் பண்ணிக்கணும். மொபைலாக இருந்தால் நான் சொன்ன மாதிரி இந்த கேபிள், இந்த கிரே கலர் கேபிள் தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். டிஎஸ்எல்ஆராக இருந்தால் இந்த கேபிள் தான் யூஸ் பண்ணணும். இது வந்து ஆண்ட்ராய்டில் யூஸ் பண்ணி இப்போ உங்களுக்கு வந்து டெஸ்ட் பண்ணி காமிக்க போகிறேன். நீங்கள் சப்போஸ் ஐஃபோனுக்கு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஐஃபோனுக்கு வந்து நீங்கள் இந்த லைட்னிங் கேபிள் வாங்கிக்கணும். 3.5 mm ஜாக் வந்து கொடுத்துருக்க மாதிரி ஒரு கேபிள் வந்து வாங்கிக்கணும். இதில் தான் வந்து ஐஃபோனுக்கு வந்து நீங்கள் கனெக்ட் பண்ணுவீங்க. ஐஃபோனில் வந்துட்டு நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணிக்கணும். ஐஃபோனில் வந்து இந்த மாதிரி லைட்னிங் கேபிள் இதுதான் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால் நீங்கள் ஐஃபோனுக்கு யூஸ் பண்ணுறேன்னா இது வந்து நீங்கள் தனியாக வாங்கிக்கணும். இந்த மாதிரி நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணிட்டு ஐஃபோனில் வந்து நீங்கள் கனெக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒர்க் ஆகும். இப்போ வந்து ஆண்ட்ராய்டு மொபைலுங்கிறனால இது தேவைப்படாது, இது ஐஃபோனுக்கு மட்டும்தான். இப்போ வந்து நம்ம டெஸ்ட் பண்ணலாம். இந்த கிரே கலர் 3 பின்னை வந்து நம்ம மொபைலில் வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். இதை வந்து நீங்கள் ஆனில் வச்சுக்கோங்க. இப்போ இது வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது வந்து நம்ம ரிசீவர் மைக் வந்து நம்ம பேசுகிறவங்க கிட்ட வந்து கொடுத்துடணும். இப்போ வந்து நான் இதில் ஷூட் பண்ணி உங்களுக்கு எப்படி இருக்குன்னு நான் காமிக்கிறேன். இப்போ வந்து நார்மல் வயர்ட் மைக்கில் தான் நான் பேசிகிட்ருக்கேன்.
இந்த மைக்குக்கும் வயர்லெஸ் ரோட் மைக்குக்கும் என்ன டிஃப்ரென்ஸுன்னு பாருங்கள். ஸோ இப்போ வந்து நம்ம ஆண்ட்ராய்ட் மொபைலோட நம்ம வந்து டிரான்ஸ்மிட்டர் வந்து கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ வந்து கேமரா அப்படியே கொடுத்துட போகிறேன் செக் பண்ணுறதுக்கு. இப்போ வந்துட்டு 5 அடி டிஸ்டன்ஸில் இருக்கோம். இப்போ வந்து வாய்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். கிளியராக கேட்குதா நம்ம பேசுகிறது அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து செக் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 10 அடி டிஸ்டன்ஸ்லேருந்து பேசிகிட்ருக்கேன். எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து நோட் பண்ணி சொல்லுங்கள். தென் வந்துட்டு அந்த டிபி பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு டவர் 2ல் வச்சுருக்கு. இப்போது பாயிண்ட் டவர் 2 நான் சொன்னேன் இல்லையா, டிபி வந்து டிஸ்டன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி 1 2 3 பாயிண்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க. இப்போ வந்து 2ல் வச்சு பேசிக்கிட்டு இருக்கோம். இப்போ நான் அப்படியே போகிறேன். அப்படியே நான் கொஞ்சம் தூரம் போயிட்டே பேசிகிட்ருக்கேன். எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து செக் பண்ணலாம். இப்போ நான் ரொம்ப தூரம் வந்துட்டேன் ஆக்சுவலாக. இப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரியல. நீங்கள் தான் வந்து பார்த்து சொல்லணும். ஒரு 10 அடி டிஸ்டன்ஸ்லேருந்து பேசும்போது பாயிண்ட் 2ல் வச்சு டவர் வந்து அந்த டவர் வந்து 2ல் வச்சு நாங்கள் வந்து பேசினோம். நல்லாவே இருந்தது. அதுக்கு மேலே கொஞ்சம் தூரம் போக போக பாயிண்ட் 3ல் வச்சுக்கணும். நீங்கள் பாயிண்ட் 3ல் வச்சா தான் அந்த வந்து கரெக்டான சிக்னல் கிடைக்குது. அதே மாதிரி வாய்ஸ் வந்து பிரேக் ஆகாமல் இருந்தது. நான் இப்போ செக் பண்ணி பார்த்தேன். இப்போ நான் அப்படியே அந்த 10 அடி தூரத்துலேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக டிஸ்டன்ஸ் போகிறேன். இப்போ பாயிண்ட் 3ல் வந்து வைக்க சொல்லியிருக்கேன். பாயிண்ட் 3ல் வச்சுட்டு இப்போ வந்து நம்ம தூரமாக போய் பேசி பார்க்கலாம். பாருங்கள், அப்படியே சொல்லுங்கள் எப்படி கிளாரிட்டி வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்ட்டு. இப்போ வந்து நான் நடந்து போயிட்டே இருக்கேன். எவ்வளோ தூரம் என்னால் முடியுமோ அவ்வளோ தூரம் நான் நடக்கிறேன். எனக்கு தெரியல, செக் பண்ணி பார்த்தா தான் தெரியும். இப்போ வரைக்கும் ஒரு 50 அடி தூரம் வந்திருப்போன்னு நினைக்கிறேன். இப்போ நான் கேமராவில் வந்து தெரியவேணா அப்படிங்கிறது எனக்கு டவுட்டு தான். தெரிஞ்சால் நீங்கள் வந்து சொல்லுங்கள். ரொம்ப தூரத்தில் நின்று நான் பேசிகிட்ருக்கேன் செக் பண்ணுறதுக்காக. எவ்வளோ தூரம் வரைக்கும் போனால் கேட்குது அப்படிங்கிறது வந்து டெஸ்ட் பண்ணுறதுக்காக இவ்வளோ தூரம் வந்திருக்கேன். இப்போ வந்து வாய்ஸும் வந்து என்னோடது வந்து ஆடிபிளாக இருக்கா அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டு சொல்லுங்கள். இவ்வளோ தூரம் வந்து நின்று பேசினாலும் கேட்குமா அப்படிங்கிறது எனக்கே டவுட்டு. இவ்வளோ தூரம் நின்னெல்லாம் நான் பேசினது கிடையாது இது வரைக்கும். அதனால நானும் இன்றைக்கி வந்து டெஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன் எவ்வளோ தூரம் வரைக்கும் பேச முடியுது அப்படிங்கிறது. நீங்கள் வந்து ரொம்ப தூரம் போனீங்கன்னா அந்த டிபி வந்து 3rd பாயிண்ட்டுக்கு வந்து மாற்றிக்கோங்க. ஏன்னா 2nd பாயிண்ட்லேயே இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து அது பிரேக் ஆகுது. எப்போவுமே நீங்கள் வந்து ஆனால் 2லேயே வச்சுக்கோங்க. 2ல் வச்சு பேசினா கொஞ்சம் நல்லா இருக்குது. ரொம்ப தூரம் ரொம்ப தூரமாக நின்று பேசுகிறீங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக 3 வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருந்து பேசும்போதெல்லாம் 3ல் வச்சிங்கன்னா ரொம்ப வந்து வாய்ஸ் வந்து ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும், கேட்குறக்கு ரொம்ப இதாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து 3ல் வந்து அப்போல்லாம் வைக்க தேவையில்ல. ரொம்ப தூரத்தில் இருந்தால் தான் நீங்கள் வந்து 3ல் வைக்கணும். ஸோ இதுதான் நான் வந்து பார்த்த வரைக்கும் இந்த மைக்கில் வந்து ஒரு விஷயம். ஸோ ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு வந்து கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.